ஹை கைஸ், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஸ்பெஷல் குழம்பு, சிக்கன் குழம்பு. அதை எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம், செய்ய போகிறோம். சரி, வீடியோ கேமரா பிடிக்கோ. பென் பண்ண முடியாது, காரணம் பகுதி இன்கிரீடியன்ஸ் எல்லாம் போட்டாச்சு. பகுதி இன்கிரீடியன்ஸ் எல்லாம் போட்டாச்சு. என்ன ஆச்சு? மட்டமான அப்படி வரக்கூடாது. எல்லாம் போட்டாச்சு, கிண்டணும். இது போதுமான பாரு. நான் தான் செப்பு, நீ சொன்னா போதும். நீ செப்பு என்ன இருக்குல்ல இருக்காது. பரவாயில்ல கரெக்டான அளவு, எனக்கு கரெக்டான அளவு. எங்க கிணறு வெட்டி வச்சிருக்க? பேக்கு. இது பேருனா ப்ளீஸ், இது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. மல்லிப்பொடி. அது இங்கிலீஷ் எனக்கு. என்ன சிக்கன் போட்டீங்களோ நல்லா கழியாச்சு. ஒரு மாதிரி சிக்கன் செஞ்சு அப்படியே இருக்குது. நாட்டம் அடிக்குது. சிக்கன் திங்கும் போது மணக்குது. திங்கும் போது பிளடி ஸ்வீட். பிளடி. ஹலோ. ஸோ கைஸ், இதோட பகுதி வேலைகள் முடிஞ்சிருச்சு. முடிச்சதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. இங்க ஒரு காம்பு, இதா காம்பு. இந்த குழம்பு நீங்க மூடவே மாட்டோமா? நம்ம குழம்பு மூடுவோம். ஃபைனலி இது மூடி அதுக்கப்புறம் குழம்பு ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது எப்படி எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போயிருங்க. ஒரு பாய் சொல்லிடு. பாய் சொல்லி வெட்டி கூட வெட்டி.